இதனாலதான் நீங்க பிளைட் பறந்துட்டு இருக்கும் போது கொடுக்கக்கூடிய சாப்பாடை பிளைட் லேண்ட் ஆகும் போது சாப்பிடவே கூடாது. அதாவது ஒரு பிளைட் ஹை ஆல்டிடியூட்ல 35,000 அடி உயரத்துல பறந்துட்டு இருக்கும் போது அந்த பிளைட்டுக்குள்ள இருக்க யாரெல்லாம் ரொம்பவே ட்ரையா இருக்கும். இதனால மனுஷங்களோட ஸ்மெல்லிங் சென்ஸும் டேஸ்ட் பட்ஸும் ரொம்ப வீக்கா இருக்கும். அண்ட் அந்த ஆல்டிடியூட்ல நம்ம சாப்பிடுற சாப்பாடு டேஸ்டா இருக்கணும்ன்றதுக்காக பிளைட்ல கொடுக்கக்கூடிய சாப்பாட்டுல எல்லாம் அதிகமான உப்பையும் ஸ்வீட்டையும் போட்டிருப்பாங்க. ஆனா அதே சாப்பாடை பிளைட் கீழே இறங்கும் போது நீங்க சாப்பிட்டீங்கன்னா நம்ம டேஸ்ட் பட் ஸ்மெல்லிங் சென்ஸ் எல்லாம் நார்மல் ஆயிரும். இதனால அதை வாயிலேயே வைக்க முடியாது. ரொம்பவே ஸ்வீட்டாவும் சால்ட்டியாவும் இருக்கும்.